நண்பர்களே, இதற்கு பேர்தான் பிஸ்டல் ஷ்ரீம்ப். ஆழம் குறைந்த கடற்பகுதியில் வாழும் இவைகள் இரையை பிடிப்பதற்கு 2 கால்களில் மிகப்பெரிதான காலை பயன்படுத்துகிறது. எப்படி என்றால், காலிலிருந்து ஒரு நீர்க்குமிழை உருவாக்கும். அதை மணிக்கு 60 மைல் என்ற வேகத்தில் இரையின் மீது செலுத்தும். அப்போது உருவாகும் வெப்பம் சூரியனுக்கு அருகில் இருக்கும் வெப்பத்திற்கு சமமானது. இதனால் இரை இறந்து போகிறது. மேலும் இவைகள் கூட்டமாக வேட்டையாடும்போது உருவாகும் சத்தம் சோனாமீட்டரின் பதிவுகளை கூட பாதிக்கும். நன்றி.